சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷினு. இந்த மிஷின் வாங்கி 2 வருஷம் தான் ஆகுது. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்குது, ஸ்டாப் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் இன்லேட் வால்வு கம்ப்ளைண்ட் ஆகிருந்தது. நியூ வால்வு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. சென்னையில் எதனா சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.